வெல்கம் டு A2Z Channel. இப்போ உருளைக்கிழங்கு வச்சு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ஸ்நாக் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். வேக வச்சு எடுத்த உருளைக்கிழங்கு ஒரு 3-4, கார்ன்ஃப்ளவர் கொஞ்சம், சில்லி பவுடர், சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் பவுடர், துருவிய சீஸ். இப்போ இந்த உருளைக்கிழங்கை வச்சு டிஃப்ரெண்ட்டாக எப்படி ஒரு ஸ்நாக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு எடுத்து இதில் போட்டிருக்கோம். இதை நல்லா நம்ம மசிச்சு வைக்க போகிறோம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா உருளைக்கிழங்கை மசிச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா இடுற மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு சால்ட்டு, கொஞ்சம் பெப்பர் பவுடர், அண்ட் சீஸு. இது கொஞ்சம் துருவி எடுத்து வச்சுருக்கிறோம். இதை கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நெய், எது வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மாவு பசத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி மாவு அது உருண்டையாக உருட்டிக்கலாம். நம்ம உருட்டிட்டு இப்போ இதை நம்ம சப்பாத்திக்கு போடுற மாதிரி இதில் போட்டு அழகாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை மாதிரி இதை நல்லா இட்டுட்டு உங்களுக்கு தேவையான ஷேப்பில் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை எடுத்து தவாவில் போட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி பீசஸாக இதை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஓவன் இருந்ததுன்னா இதை ஒரு 15 மினிட்ஸ் பேக் பண்ணிவிட்டு எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னிங்கன்னா தவா ஆன் பண்ணிக்கலாம். பேன் சூடானதும் இதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிடலாம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒன்றொன்றையாக நம்ம போட்டு எடுத்துடலாம். இந்த பேனை கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒன்றொன்றையாக இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாகிடும் உங்களுக்கு. இது பாருங்கள், நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்குது. ஜஸ்ட் ஒரு 2 to 5 மினிட்ஸ் இருந்தால் போதும். நல்லது பேக் பண்ண மாதிரி இருக்கும். எடுத்துகிட்டு நீங்கள் அழகாக நல்லா சாஸ் வச்சு தொட்டுட்டு சாப்பிட்லாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நல்ல கிறிஸ்பியாக ரெடி ஆகிடுச்சு உங்களுக்கு. இதை நம்ம எடுத்துட்டோன்னா சர்வ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சூப்பரான இந்த உருளைக்கிழங்குல ஒரு டெலிஷியஸான ஒரு ஐட்டம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ, பாய்.